மாமே. எல்லா டூட்ஸுக்கும் சொல்லிக்கிறேன் நான் பார்த்துட்ட பல டூல்ஸ். ஸ்கெட்சா போட்ட சம்பவம் 6 மணிக்கு கிளாஷ் நியூஸ். செஞ்சா தப்பா அலச பார்த்தா மாட்டாது ஒரு ஜூஸ். நீ சிரிச்சு பேசி கால வார் நான் மீறப்பட்ட ரூல்ஸ். பாக்கி வச்சு வரும் சத்தம் எனக்கு தாளாட்டு பாட்டு. கத்திய வருஷம் கொண்டு வரும் சவுண்டு மெல்லோடி பீட்டு. நுண்சாக் சுத்தி உள்ள கதற விடுவேன் கேட்டெல்லாம் போட்டு. என்னதான் பண்ணாலும் என் மேல உனக்கு வராது ஹேட்டு. ஏன்னா கியூட்டு வயசு சால்ட்டு பெப்பர் செதுக்கப்பட்ட செல்ல. எங்க ஆள ஊருக்குள்ள கொஞ்சம் கூப்பிடுவோம். ஏன்டா நிறுத்திட்டீங்க? நல்லா இருந்துச்சா பாட்டு? தயாரான அப்பனட்ட கலையெடுத்து தலைவலிய போக்கி பதங்க தலையெழுத்து ஆட்டம் போட்டா கட்டி வச்சு கோடையில கட்டி லாரில ஏத்தி அறுத்து போட்டு அனுப்பிட்டு ஃபேக்டரிக்கு